அகோடா ஆப் பார்த்தீங்கன்னா நம்ம நேஷனல் கிரஸ் வந்து ராஷ்மிகா வந்து ஆடுவாங்களே ஒரு அகோடா ஆடு. ஸோ அதில் வந்து எனக்கு காட்டுச்சு. இந்த டீரேஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம ஜுராசிக் பார்க் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து கிளைமேக்ஸில் வரும் பார்த்தீங்களா, அதுதான் இது. வாயில் வச்சுருக்கிறது வந்து வெலாசிராப்டர், மேலே இருக்கிற வெலாசிராப்டர். ஸோ அப்படியே தத்ரூபமாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கு. அந்த ஜெமினி கணேசன் பாட்டு ஒன்று ஞாபகம், என்ன பாட்டு? பாட்டு பாடவா? அந்த பாட்டெலாம் ஞாபகத்துக்கு வருது. ஆமான்னு சொல்லுது பாருங்கள் குதிரை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். வெல்கம் டு ஊட்டி ரூம் செக்இன் vlog அண்டு குட்டி எக்ஸ்ப்ளோரிங் vlog. நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா முதுமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் போயிருப்போம் அண்டு கல்லட்டி ஜேர்னிலாம் பண்ணியிருப்போம். ஸோ அந்த vlogலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த vlog பார்க்காதவங்களுக்கு மேலே நான் கார்ட்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஊட்டி ரூம் செக்இன் vlog பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இங்கே என்ன ரூமில் ஸ்டே பண்ணியிருக்கேன், எப்படி நான் பேமெண்ட் பண்ணேன், எதில் நான் எனக்கு ஒரு சில இந்த ரூம் புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஹோட்டல் மேனக் இருக்குது. இங்கே தான் நான் ரூம் புக் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட அம்யூனிட்டிஸ் எல்லாமே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். சரி வாங்க ரூம்குள்ளே போகலாம். ஸோ உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் தான் ரூம் அலாட் ஆகிருக்கு, 105. ஸோ ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆன உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு, நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அண்டு இதுதான் பெட்டு. 2 பேர் படுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நான் சிங்கிள் தான். பட் எப்படினாலும் சேம் காஸ்ட் தான். அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளக் போர்டு கொடுத்துருக்காங்க, வச்சு எடுக்கிறது கொடுத்துருக்காங்க, ட்ராயர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்டு இங்கே வந்து அஸ் யூஸ்வல் ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து டவல் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. நேற்று வந்தவே டவல் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் எப்போனாலும் நம்ம கேட்டுக்கலாம். ஹாட் வாட்டர் வாங்கிக்கலாம். 2 தடவை ஹாட் வாட்டர் நல்லா வாங்கிக்கிட்டேன். அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபா மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வந்தால் இப்போ இதை வந்து இழுத்து படுப்பாங்க, இப்படி இழுத்துட்டு இந்த சோஃபா மேலே மடித்து போடுவாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்டு இங்கேயும் ஒரு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபேன்லாம் கிடையாது. ஊட்டியில் எந்த ரூம் எடுத்தாலும் ஃபேன் இருக்காது. அண்டு இங்கே ஒரு டிவி இருக்குது, ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. இங்கே வந்து பால்கனி எனக்கு கிடையாது, கிரவுண்ட் ஃப்ளோரில் பால்கனி இல்லை. அண்டு ரெஸ்ட் ரூம் பார்ப்போமா, வெஸ்டர்ன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் இருக்குது. நேற்று வந்ததுமே ஒரு சோப் ஒன்று கொடுத்தாங்க, ஒன்று. அண்டு கீசர் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இங்கே ஹாட் வாட்டருக்கு வந்து மார்னிங் 7 to 10, காலையில் 7 மணி முதல் 10 மணி வரை மட்டும்தான் நமக்கு தண்ணி வரும்னு எடுத்து சொன்னாங்க. இன்கேஸ் அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் சொல்லணும். அவங்க வந்து இந்த கேசரை ஆன் பண்ணி விடுவாங்க. ஆன் பண்ண 20 மினிட்ஸ் கழிச்சு தான் நமக்கு வந்து தண்ணி வரும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ நேற்று நான் வந்து எனக்கு ஆன் பண்ண சொல்லியிருந்தேன். பட் இன்றைக்கி நான் வந்து ஹாட் வாட்டர்லேயே குளிச்சுக்கிட்டேன், கரெக்டாக இருந்துச்சு. ஓகே, இந்த ரூமோட டேரிஃப் பிளான் பற்றி பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி செக்இன் அண்ட் செக் அவுட் டைம் பற்றி பார்த்துடலாம். ஏன்னா நான் ஒரு நாள் தான் ஸ்டே பண்ணேன். ஸோ அஸ் யூஸ்வல் எல்லா ஹோட்டலில் இருக்கிற மாதிரி தான் 11 AM செக்இன், நெக்ஸ்ட் டே 12 PM வந்து செக் அவுட். ஸோ 24 hours அந்த கணக்கு தான். இதோட டேரிஃப் பிளான் பற்றி எப்படி பார்த்தேன்னா, நான் வந்து நெட்டில் செக் பண்ணி பார்த்தேன். இந்த MMT, மேக்மை ட்ரிப்பு, யாத்ரா, இந்த ஆப்லலாம் ஊட்டியில் வந்து என்னென்ன ஹோட்டல்லாம் பட்ஜெட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 1000, 1500 இந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஸோ பிலோ 1000க்குள்ளே எதுவும் கிடைக்காதா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி போட்டு வைப்பேன். அப்போ நான் பிலோ 1000 போடுறப்ப பார்த்தீங்கன்னா எந்த ரூமே எனக்கு காட்டலை. அப்போ சரி 1000 to 1500க்குள்ளே போடுவோம் அப்படின்னு போட்டு செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஹோட்டல் வந்து ஷோ ஆகுச்சு. சரி இந்த ஹோட்டல் கொடுத்தாங்களே, சரி ரிவ்யூலாம் எப்படி இருக்குன்னு நெட்டில் வந்து குரோமில் போட்டு செக் பண்ணி பார்த்தேன். ஹோட்டல் மேனக்குன்னு போட்டு செக் பண்ணி பார்த்தேன். அப்போ வந்து காட்டுச்சு இந்த ஹோட்டல் வந்து என்னென்ன ஆப் கூட டைப் வச்சுருக்காங்களோ அதெல்லாம் காட்டுச்சு. ஃபஸ்ட்டு வந்து மேக்மை ட்ரிப்பு, யாத்ரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகோடா ஆப் அகோடா ஆப்பில் வந்து கம்மின்னு காட்டுச்சு. இந்த அகோடா ஆப் பார்த்தீங்கன்னா நம்ம நேஷனல் கிரஸ் வந்து ராஷ்மிகா வந்து ஆடுவாங்களே ஒரு அகோடா ஆடு. ஸோ அதில் வந்து எனக்கு காட்டுச்சு. இதில் பார்த்தா டிஸ்கவுண்ட் கம்மின்னு காட்டுச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அகோடா ஆப் இன்ஸ்டால் பண்ணி இந்த ஹோட்டல் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு அரௌண்ட் 900 கிட்ட தான் காட்டுச்சு. மற்ற ஆப்பில் போடுறப்ப பார்த்தீங்கன்னா 1200, 1300 அந்த மாதிரி போட்டுச்சு. ஸோ அகோடா வந்து எனக்கு கம்மியாகுச்சு. மேபி ஃபஸ்ட் டைம் யூஸர்னால ஏதாவது டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கலாம். ஸோ நீங்களும் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 900 to 950 வரைக்கும் வந்துச்சு, ஜிஎஸ்டிலாம் இன்க்ளூட் ஆகி. A few moments later.
ரூம் செக்இன் vlog வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இது வந்து ஜஸ்ட் என்னோடய தாட்ஸ் தான். ஸோ இங்கே தான் புக் பண்ணணும், இப்படி தான் போகணும், நான் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். இது நான் எங்கே தங்கியிருந்தேன் எப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் ஜஸ்ட் உங்களுக்கு நான் ஷேர் தான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா தண்டர் வேர்ல்டுக்கு வந்திருக்கேன். தண்டர் வேர்ல்டா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா? இருக்கு பார்த்தீங்களா? ஸோ நாங்கள் எக்ஸ்ப்ளோரிங் vlog எடுப்போம்னு சொல்லியிருப்போம்ல. ஸோ அதான் இங்கே தான் வந்திருக்கேன். தண்டர் வேர்ல்டு தீம் பார்க்குக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஃபன் எலமெண்ட்ஸ்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. ஸோ இதில் லிமிட்டடாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக வந்து எனக்கு பிக் ஃபுட் ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் இது பிக் ஃபுட்டு இங்கே ஒன்று. சரி பார்ப்போம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். எதுன்னு பார்த்து உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளோரிங் vlog கண்டினியூ பண்ணுறேன். சரி வாங்க இப்போ அப்படியே நம்ம தண்டர் வேர்ல்டுக்குள்ளே போகலாம். இந்த தண்டர் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபன் எலமெண்ட்ஸ் இருக்குது. பட் நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று தான், பிக் ஃபுட் மட்டும் தான் எடுத்திருக்கேன். பட் இதோட டேரிஃப் பிளான் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்டர் வேர்ல்டு சூப்பர் காம்போன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரேட்டு பற்றி பார்க்கலாம். ஸோ சூப்பர் காம்போனா அதில் என்னென்ன ஃபன் எலமெண்ட்ஸ் வருதுன்னு போட்டிருக்காங்க. ஸ்னோ வேர்ல்டு, பிக் ஃபுட், மை இந்தியன்ஸ் எக்ஸட்ரா. சைல்டுக்குனா 480, அடல்ட்டுக்கு வந்து 580. ஸோ ஸ்பெஷல் காம்போக்கும் சூப்பர் காம்போக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் அந்த ஸ்னோ வேர்ல்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸு. மற்றபடி எல்லாமே சேம் தான். அண்டு ஸ்னோ வேர்ல்டுக்கு மட்டும் தனியாக நீங்கள் உள்ளே போகணுமா 300. அண்டு இது எதுவுமே வேணாம், ஜஸ்ட்டு உள்ள என்ட்ரி மட்டும் பார்த்துக்கிறேன்னா ஸோ அதுக்கு மட்டும் வந்து 50 ருபீஸு. பட் நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பிக் ஃபுட் அந்த டைனோசர் பார்க் இருக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. 90s கிட்டுக்கு ஃபேவரட்டான டைனோசர் பார்க்கு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதாவது தனித்தனியாக பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம உள்ளே போய்ட்டு டைனோசரை வந்து விசிட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு அது வழியாக தான் உள்ளே வந்தோம். ஸோ அங்கே செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. அண்ட் அப்படியே இந்த இடத்த அப்படியே நல்லா சுற்றி பாருங்களேன். சுற்றி காட்டுறேன், நீங்களும் அப்படியே சுற்றி பாருங்கள். இந்த இடம் கொடுத்துருக்காங்க. அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கார்னிவல் கேம்ஸ்னு போட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு நமக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா அந்த ஜுராசிக் வேர்ல்டு படத்தில் அந்த 2 பசங்க உள்ளே போவாங்க. அப்போ வந்து ஒரு டைனோசர் வந்து இந்த வண்டியவே கடிச்சு கொதரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த இதான் ஞாபகத்துக்கு வருது. இங்கே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கு. சின்ன பிள்ளைங்களோட நல்லா வரலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. ஏன்னா காசு தான் கையை கடிக்கும், அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிக் ஃபுட்டுக்கு போகலாம். என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த இருக்குது பிக் ஃபுட்டு. அந்த டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா அதில் ட்ரிக்கைன் மேலே எழுதியிருப்பாங்க. அதான் அங்கே போயிருந்தேன். ஃபஸ்ட் நீங்கள் இதை பார்த்துட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவ்வளோ போகலாம். ட்ரிக்கையில் என்ன ட்ரிக் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓ இதுவா, நம்ம ட்ரிக்கை அந்த செக்ஷனுக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே வந்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்தோம்னா ஸோ அந்த மாடு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஐயை ட்ரிக் பண்ணி விட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்ன ஃபோட்டோ எடுக்கிற ஆள் இல்லையே. இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, குட்டி பூனை. ஸோ இங்கெல்லாம் பக்கத்தில் நின்று பார்க்கலாம். தான் ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டு போனோம் வெளியே. ஸோ இங்கே நின்று பார்க்குறது எப்படி இருக்கும். அங்கே ட்ரிக்கையில் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு ஃபேமிலி உள்ளே வந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட சொல்லி ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த பூனைக்கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது பக்கத்தில் பார்க்கும்போது அந்த பூனையே பக்கத்தில் உட்காந்து அந்த ஒரு ஃபீல் இருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ பிக் ஃபுட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ டைனோசரோட அந்த எலும்பெல்லாம் வச்சுருக்காங்க. இது அந்த தாவர உண்ணி, இந்த வாழை வச்சு அடிக்கிறது. இது வந்து ஐ திங்க் இது டீரக்ஸு.
அங்கே பாருங்கள் கூப்பிட்றான் பாருங்கள் நம்மளை சீக்கிரம் வாப்பான்னு. செமையாக இருக்குல்ல, அப்படியே ஜுராசிக் வேர்ல்டு படத்தை பார்க்குற மாதிரி. வந்துட்டேன் இருக்கு வரேன். இங்கே ஃபஸ்ட்டு பாருங்களேன். சவுண்டிங் எஃபெக்ட்லாம் கொடுத்து சூப்பராக வச்சுருக்காங்க. மேலே இங்கே உட்கார விடுவாங்களா இல்லைன்னு தெரியலையே, சின்ன பிள்ளைங்கள தான் உட்காருவாங்கன்னு நினைக்கிறேன். ஹலோ, தேங்க்யூ. சின்ன பிள்ளைங்களை உட்கார விடுவாங்க பிலோ 5 இயர்ஸ் ஒன்லி தான். இந்த அதே மாதிரி அங்கே அப்புறம் இங்கே உட்கார விடுறாங்க. அந்த மாதிரியா கிங்காங்கு. ஐ திங்க் இது வெலாசி ராப்டர்னு நினைக்கிறேன். அதோட முட்டையிலேருந்து வந்திருக்கு போல். இந்த இருக்கு கேங்காக வந்து அந்த முட்டைக்குள்ளே உட்கார வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம். சரி, இப்போ நானே உள்ளே போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முட்டையிலேருந்து உடஞ்சி வந்த மாதிரி. இங்கே பாருங்களேன், தாவர ஒன்று. இந்த ஜுராசிக் பார்க் ஃபஸ்ட்டு பார்ட்டில் அந்த கார் அவுட் ஏறனா ஆச்சரியமாக பார்ப்பாங்கள்ல, ஸோ அதான் இது பேர் என்னமோ சொல்லுவாங்களே, டக்குனு ஞாபகம் இல்லையே. அங்கே பாருங்கள். ஸோ இவரை எங்கே பார்த்துருப்பேன்? டைனோசர் அந்த ஜுராசிக் பார்க் படத்தில் அங்கிட்டு உலாவிக்கிட்டு இருக்கும். இந்த இது இங்கே சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்களேன், பறக்கிற டைனோசர். ஸோ இதை வந்து ஜுராசிக் பார்க் 2 லாஸ்ட்டில் காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜுராசிக் பார்க் 3 வந்து காமிச்சிருப்பாங்க. நல்லா இருக்குல்ல. அப்புறம் ஜுராசிக் வேர்ல்டில் அந்த டீரெக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கூண்டை உடச்சதும் அதுக்குள்ளேருந்து எல்லாம் தப்பிச்சு வரும்ல. ஸோ அதுதான் இது. அப்புறம் இதில் பாருங்க, மெயின் ஹீரோ டீரெக்ஸ். அப்படி வருவோம். நம்ம காண்டாம இருக்க டைனோசர். இந்த டைனோசர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம பவர் ரேஞ்சர்ஸ் டைனோ தண்டர் பார்த்துருப்போம். அதில் ப்ளூ ரேஞ்சருக்கு இதுதான் கொடுத்துருப்பாங்க. இது ஒன்று நல்லாயிருக்கு, நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. என்ன கூட்டம் தான் இல்லை. இப்போ நம்ம மெயின் கை வந்து டீரெக்ஸை பார்க்க போகிறோம். குட்டி டீரெக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய டீரெக்ஸ். இந்த டீரெக்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம ஜுராசிக் பார்க் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து கிளைமேக்ஸில் வரும் பார்த்தீங்களா, அதுதான் இது. வாயில் வச்சுருக்கிறது வந்து வெலாசி ராப்டர், மேலே இருக்கிற வெலாசி ராப்டர். ஸோ அப்படியே தத்ரூபமாக வச்சுருக்காங்க. குட் ஜாப். அதெல்லாம் பார்க்குறப்ப ஜுராசிக் பார்க் படம் தான் நல்லா மைண்டில் வந்துட்டு போகுது. பாஸ் இப்போ தான் முட்டையிலேருந்து நினச்சிருக்காரு போல். ஹலோ பாஸ். இன்னும் கொஞ்சம் ஏதோ ரீடெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இந்த ஜுராசிக் வேர்ல்டை பார்த்துட்டு அது உள்ளே பார்த்தீங்கன்னா மை இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே உள்ளே தான் வச்சுருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? நியூ டெல்லி பார்லிமெண்ட் ஹவுஸு, ரெட் ஃபோர்ட் செங்கோட்டை, அது ஒரு மாதிரி வச்சுருக்காங்க. அண்ட் ஆலப்பி ஹவுஸ் போட் இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக விலாக் வருது. ஒரு
2 மாதம் வெயிட் பண்ணுங்கள், வந்துடும். மும்பை கேட்வே ஆஃப் இந்தியா, மும்பைக்கு போயிருக்கோம், பட் நம்ம vlog எடுக்கலை. அப்புறம் தாஜ்மஹால் இருக்குது அண்டு சார்மினார் இருக்குது. நம்ம சார்மினார் போயிருக்கோம். சார்மினார் தானே? ஆமாம், இந்த சார்மினார் போயிருக்கோம். ஸோ இதுக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் vlogலாம் எடுத்திருப்போம், அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்டு சாஞ்சி ஸ்டூபி இருக்குது. பாண்டிச்சேரி ஆரோவில், அம்ரித்சர் ஸ்ரீ ஹர்மந்திர் சாஹிப் போகணும் தான் ஆசை. எங்கே? ஜெய்ப்பூர் ஹவா மஹால், மகாராஷ்டிரா அவுரங்காபாத் கேவ்ஸ், லோட்டஸ் டெம்பிள். இது என்ன நேமே போடல, இது நேமே நாங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நேமே எதுவும் போடாமல் இருக்குது. கோவா இமாக்குலேட் கன்செப்ஷன், ஏதோ சர்ச்சு மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. இது அஸ் யூஷுவல் நம்ம 2 வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்த தஞ்சை பெரிய கோயில். ஸோ இதுக்கு எக்ஸ்ப்ளோரிங் vlogலாம் எடுத்திருப்போம், அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். இது ஏதோ சர்ச்சு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. இது என்ன சர்ச்சுங்க? நேமே போடல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்ம இந்த ஜுராசிக் வேர்ல்டு அண்டு மை இந்தியா, ஸோ அந்த ட்ரிக்கை இந்த 3மே பார்த்துட்டோம். இந்த 3க்குமே காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 230 போட்டிருக்காங்க. நான் வந்து கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பிக் ஃபுட் மட்டும் தான் கேட்டிருந்தேன், பட் அவங்க எக்ஸ்ட்ராவே எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரிக் ஐ இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது வழக்கமாக எழுதி கொடுப்பாங்க, இப்போ தான் எழுதி கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. ஸோ இந்த 3மே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 230 வாங்கியிருக்காங்க. எனக்கு என்ன தோணுன்னா இது கொஞ்சம் காஸ்ட் ஹெவியாக இருக்குமோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு எப்படி தோணுது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அட்லீஸ்ட் ஒரு 100 இல்லை 150 ஆச்சும் வாங்கலாம், 200க்கு மேலே போகுது. ஸோ இதேமாதிரி மற்ற ஈவெண்ட்ஸ்லாம் இருக்குது, பட் நான் வந்து இதை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி வந்தேன். மற்ற இதெல்லாம் இருக்குது, ஸ்னோ வேர்ல்டு அண்ட் அதர் திங்ஸ், 5D திங்ஸ் அதெல்லாம் இருக்குது. 5Dலாம் நம்ம வந்து சென்னையில் வந்து மாலில் பார்த்துருப்போம், அதே தான் இங்கேயும் இருக்குது. ஸோ அதனால் அதை நான் எதுவும் யூஸ் பண்ணிக்கல. நான் அந்த பிக் ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிக் ஃபுட்லேருந்து வெளியே வந்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்டெக்ஸு கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்த இல்யூஷன் ரைடுன்னு சொல்லுவாங்க, ஸோ அதுவும் இருக்குது. நாங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம 230 அது இல்லாமல் இன்க்ளூட் ஆகுது. சரி, ஓகே, அது என்ன நம்ம பார்த்துட்டு வருவோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா வார்டெக்ஸ் இல்யூஷன் ரைடு. உங்களுக்கு அந்த இல்யூஷன் வருதான்னு பாருங்கள். நான் உங்களுக்கு அங்கே சொல்லியிருப்பேன், அந்த பிக் ஃபுட் கிட்டில் வந்து காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு. பட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்ததுமே அந்த ஒரு வார்டெக்ஸ் ரைடு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுவும் போக சொன்னாங்க. ஸோ அதுவும் போக சொல்லிட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ட்ரிக்கையே பிக் ஃபுட்டு, அந்த பிக் ஃபுட்டுக்குள்ளே மை இந்தியான்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இந்த வார்டெக்ஸுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து தான் நமக்கு 230 வாங்கியிருக்காங்க. பட் இந்த 230ங்கிறது கரெக்டாக ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதுதான் என்ட்ரன்ஸு, அங்கேருந்து வந்தோம். ஸோ பிக் ஃபுட் இது எல்லாமே பார்த்துட்டோம். அண்ட் தென் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க, லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கும் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அண்டு உள்ளே இங்கே இடம் இருக்குது. ஏதோ சின்ன பிள்ளைங்க கார் ரேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒர்க்கிங்காக இருக்கானே இல்லையானே தெரியலையே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கார்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க ஓய்வு எடுக்கிறதுக்காக. இங்கே சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஃபன் எலமெண்ட் கொடுத்துருக்காங்க. பிலோ 7 ஒன்லி அலவுடு. இந்த தண்டர் வேர்ல்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட்டமே அவ்வளோவா இல்லை, ஒன்லி லிமிட்டட் நம்பர் ஆஃப் பீப்புள் மட்டும்தான் உள்ளே இருக்காங்க. ஸோ ஒருவேளை நான் தான் எதுவும் சீசன் மாற்றி எதுவும் வந்துட்டேன்னா, ஏன்னா இன்றைக்கி இது February மந்த்து, February 26.
ஒருவேளை சீசனில் கூட்டமாக இருக்கும், ஒருவேளை இப்போ கூட்டம் இருக்காதா, ஏதாவது தெரிஞ்சவங்க இருந்தால் ஏதாவது சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இங்கே சின்ன பிள்ளைங்களுக்கான ரைடெலாம் வச்சுருக்காங்க, பாருங்களேன், க்யூட்டாக இருக்குல்ல. காஸ்ட்டா ப்ரோ இது? தனி காஸ்ட், இது செப்பரேட் காஸ்ட்டு, டிக்கெட்டில் வராதா? ஓகே ஓகே. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுட் ஆப்ஷன் இருக்குது, ஹோட்டல் கொடுத்துருக்காங்க, காஃபி இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் வருக. வந்துடுவோம். இங்கே வேக்ஸ் ஸ்டூடியோவும் இருக்குது. ஸோ மீட் யுவர் ஃபேவரைட் 40 செலிப்ரிட்டிஸ், அவங்களோட அது மெழுகு சேலாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது பக்கத்துலேருந்து நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு பாகுபலி பிரபாஸ் இருக்கார். ஸோ இதுக்கு வந்து தனியாக பார்த்தீங்கன்னா செப்பரேட் காஸ்ட் தான், அது வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த இடி உலகத்துலேருந்து வெளியே வந்துட்டேன். இடி உலகம்னா தண்டர் வேர்ல்டு தான் அப்படி சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக அதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த தண்டர் வேர்ல்டு எப்படி இருந்துச்சு இல்லைங்கிறது உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்கிற போட் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ இந்த போட் ஹவுஸில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, இந்த குதிரை சவாரி செய்வாங்களா அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை சவாரி நான் பண்ண போகிறேன். ரொம்ப நாள் ஆசை குதிரையில் சவாரி பண்ணணும்னு. ஸோ அதை நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குதிரை சவாரிக்கான ரேட்டை வந்து நான் ரைடு முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நமக்கான குதிரை. அங்கே பேசிட்டேன். ஸோ நான் அதை பேசிட்டு வர்றேன்னு சொன்னேன், அதுதான் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த குதிரை தான் இன்றைக்கி நம்ம சவாரி பண்ண போகிறோம். இதை பிடிச்சிக்கவா? ரெண்டு கையில பிடிச்சிக்கவா? இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு கையில பிடிச்சி ரெண்டு கையில பிடிச்சிக்கவா? ஒரு கையில பிடிச்சிங்க சார், ஒன்றும் ஆகாதுல்ல. ரெண்டு காலி பேலன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா குதிரை சவாரி வந்திருக்கோம். ஸோ டிஃப்ரெண்ட் ஃபீல். இப்போ ஃபஸ்ட் டைம் ஏறி இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம குதிரை சவாரி வந்திருக்கோம். செம்மையாக இருக்குது ஃபீலு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எந்த பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டேன்னா நம்ம குதிரை சவாரி வந்திருக்கோம். ஸோ பாருங்களேன், சூப்பராக இருக்குது ஃபீலு, சூப்பராக இருக்குது ஃபீலு. ஸோ இதை பார்க்குறப்ப எனக்கு என்ன படம் ஞாபகம் வருதுன்னா, முத்து படம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த படம் ஞாபகம் வருது. அண்டு கேமர்ஸ் இருந்தீங்கன்னா பாருங்கள், ரெட் ரெடம்ஷன் 2 கேம் விளாண்டுருப்போம். ஸோ அதில் தான் இப்படி தான் குதிரையை வச்சு விளாண்டுக்கிட்டு இருப்போம். அப்படியே நல்லா இருக்குது. ஸோ நம்ம இடத்துக்கு வந்துட்டோம், ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹார்ஸ் ரைடு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஹார்ஸ் தான் இன்றைக்கி நம்ம ரைடு போயிட்டு வந்தோம். ஸோ இதோட டாரிஃப் பிளான் என்னென்னா, ஆஃப் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா 100, ஃபுல் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா 200. ஸோ நாங்கள் வரைக்கும் போயிட்டு வந்தேன், ஒரு ஃபுல் ரவுண்டு தான் அடிச்சிருந்தேன் 200. அண்ட் டபுள் ரவுண்டுனா 400 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபோட்டோ எடுக்கலாம், ஃபோட்டோ எடுத்தால் அதுக்கு ஒரு 20 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. துள்ளுதா? ஸோ ஈ கடிக்கிறதுக்கு துள்ளுது போல். சூப்பராக இருக்குது.
பார்க்கும்போது அப்படியே அந்த கேம் தான் ரெட் ரெட் ரெடம்ஷன் 2 அண்ட் அந்த பழைய பாட்டு ஒன்று ஞாபகம் வரும். அந்த ஜெமினி கணேசன் பாட்டு ஒன்று ஞாபகம் வரும். என்ன பாட்டு பாடவா அந்த பாட்டுலாம் ஞாபகத்துக்கு வருது. ஆமான்னு சொல்லுது பாருங்க குதிரை. ஓகே நான் போட் ஹவுஸில் இருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு வந்துச்சு, லோக்கல் பஸ் வந்துச்சு. ஸோ பஸ் ஸ்டாண்டு போய்கிட்டு இருக்கேன். ஸோ டிக்கெட் பார்த்தீங்கன்னா 7 ரூபா தான். பஸ்ஸில் தான் வந்தோம். மார்க்கெட் டு காந்தல் இருக்குல்ல, இந்த பஸ்ஸில் தான் இறங்கணும். ஸோ அதுதான் ஊட்டி பஸ் ஸ்டாண்டு. சரி, இந்த இருக்கு, இதுதான் ஊட்டி பஸ் ஸ்டாண்டு. அந்த போட் ஹவுஸ் முடிச்சுட்டு நான் அப்படியே இங்கே ஊட்டி பஸ் ஸ்டாண்டு வந்துட்டேன். ஸோ இந்த ரூம் செக்இன் பிளாக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். அண்ட் இந்த எக்ஸ்ப்ளோரிங் பிளாக் வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருந்திருக்கும், டிஃப்ரெண்ட்டான பிளாகாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். ஓகே கைஸ், ஓவரால் இந்த பிளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு பிளாகில் உங்களை சந்திக்கிறேன். அன்றில் உங்களிடமிருந்து விடைபெறுவது ட்ராவல் வித் அரவிந்த்ராஜ். டாடா.